அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்த மாதிரி உங்கள் வீடியோ ரிங்டோன்லாம் இந்த மாதிரி வரத்துக்கு என்ன பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா ஒரு செம கெத்தாக இருக்கும். இது ஒரு ஆப், ஒரு 10 MB ஆப் தான். அதை ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாக கிடைக்கிது. வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணிக்கிட்டு இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கங்க. அந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுங்கிறத வீடியோவில் பின்னாடி சொல்லியிருக்கேன். அதை பார்த்து இந்த மாதிரி வீடியோ ரிங்டோனை செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சேனலுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் சில செட்டிங்ஸ் எல்லாம் அளவு கேட்கும், கொடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். கெட் ஸ்டார்ட் கொடுத்துக்குங்க. கொடுத்துக்கிட்டு இந்த பர்மிஷன்லாம் ஓகே கொடுங்க. இது ஓகே கொடுத்துக்குங்க. கொடுத்துக்கிட்டு ஆல் செட் கொடுத்துக்குங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் நம்பர் வெரிஃபிகேஷனுக்கு எடுத்துக்கும். கண்டினியூ கொடுத்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ உள்ள வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் ஆகும்போதே நம்மளோட கேலரியில் இருக்க வீடியோவில் முன்னாடி வந்துருக்கு. கேமராவில் இருக்குது, வாட்ஸ்அப்பில் இருக்குது. இதில் நமக்கு எந்த சாங் வேணும், எந்த வீடியோ வேணும் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது வாட்ஸ்அப் வீடியோ. இதே நம்ம வாட்ஸ்அப்பில் வந்ததை ஸ்டேட்டஸ் அரைக்கணும்னா சைடில் இருக்க வாட்ஸ்அப் சிம்பிளை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் உள்ள போய் ஸ்டேட்டஸ் அரைச்சிக்கலாம். கீழே இந்த மியூசிக் இருக்கிற சிம்பிள் அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் பண்ணும்போது வீடியோவில் ரிங்டோன் மாதிரி வீடியோ ரிங்டோன் வரும். இது ஒரு விதம். இது நம்ம கேமராவில் எடுத்தது. எந்த வீடியோ வேணுமோ இதை வச்சுக்கலாம். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாப் மியூசிக் அது வந்து நிறைய சாங்ஸ் வரும். இதில் நம்ம கீழே பார்த்தீங்கன்னா நம்ம லாங்குவேஜ் நிறையா கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம கீழே கடைசியாக பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கும். தமிழ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா தமிழ் சாங்ஸ் இதில் இருக்கும். உங்களுக்கு என்ன சாங் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதையே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாகவும் வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த சாங்கை செலக்ட் பண்ணி வைக்கிறேன். இது இந்த சாங் செட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ ட்ரையல் கால் பார்ப்போம். இப்போ அவங்களே நமக்கு ஒரு ட்ரையல் கால் மாதிரி கொடுக்குறாங்க. கால் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செட் ஃப்ரெண்ட் பீயிங் ரிங்டோன் இருக்கு. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு தனிப்பட்ட முறையில் யாருக்காவது வீடியோ கால் வைக்கிறாங்க இதில் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அவங்க கால் பண்ணும்போது மட்டும் இது வர மாதிரி. ஓகே, இப்போ நான் கால் பண்ணி காட்டுறேன்.
இது ஒரு ஈஸியான மற்றும் சூப்பரான ஒரு மெத்தேடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.